அனைவருக்கும் வணக்கம். நான் கோகுல். இந்த ஒரு வீடியோல போட் Airdopes 131 Pro, போட் Airdopes 141 இந்த ரெண்டுக்கும் எது ப்ரோ பெஸ்ட் கம்பேரிசன் கூட சொல்லலாம். கைஸ், இந்த ரெண்டுல எது பெஸ்ட்னு சொன்னா உங்களுக்கே ஷாக்கிங்கா இருக்கும். கண்டிப்பா வந்து இந்த ஒரு 131 Pro தான் பெஸ்ட். சரிங்களா? ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதோட பிளேபேக் டைம் பாத்தீங்கன்னா 45 மணி நேரம். ஸோ வந்து நம்ம என்ன ஒரு விஷயம் எடுத்துனாலும் நமக்கு எவ்வளவு நேரம் சார்ஜ் நிக்குது அப்படிங்கறத ஒரு மெயினான மேட்டர். ஸோ இது 45 மணி நேரத்துக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜ் பண்ணும் சிங்கிள் சார்ஜ்ல. தென் இந்த Airdopes பாத்தீங்கன்னா 141 வந்து 40 மணி நேரத்துக்கு தான் நிக்கும். சரிங்களா? இதுல வந்து 5 மணி நேரம் டிராப் ஆயிடுச்சு. தென் அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல யூஸ் பண்ணிருக்கக்கூடிய வெர்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ளூடூத்ல இதை விட கம்மி தான். சரிங்களா? இதுல பாத்தீங்கன்னா வெர்ஷன் 5.3 யூஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து போன வருஷம் வந்த மாடல். சரிங்களா? கொஞ்சம் பழைய மாடல். பட் இதுல பாத்தீங்க அப்படின்னா லேட்டஸ்டா இருக்கக்கூடிய ப்ளூடூத் 5.3 யூஸ் பண்ணிருக்காங்க. ENX டெக்னாலஜி இருக்கு, பீஸ்ட் மோட் இருக்கு. பட் எல்லாமே இதுலயும் இருக்கு. என்ன கேட்டா சார்ஜிங் டைம் தென் வந்து உங்களுக்கு ப்ளூடூத் வெர்ஷன் பாத்தீங்கன்னா இதுல தான் அதிகமா இருக்கு. சரிங்களா? மத்தபடி வேற என்ன கம்பேரிசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல யூஸ் பண்ணிருக்கக்கூடிய பட்ஸோட ஸ்ட்ரக்சர். சரிங்களா? என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல லென்த் வந்து அதிகம். சரிங்களா? ஸோ இதில் லென்த் அதிகம். இதுலையும் பார்த்தீங்கன்னா லென்த் வந்து கொஞ்சம் கம்மி. நீங்கள் மேபி உங்களுக்கு வந்து லென்த்தாக இருக்கிறதா பர்ச்சேஸ் பண்ணணும் நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 141 போங்க. எனக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்கணும், காம்பேக்டாக இருக்கணும் அப்படின்னா வந்து நீங்கள் 131 ப்ரோக்கு போகிறது எனக்கு கேட்ட பெஸ்ட். சரிங்களா? மற்றபடி LED நோட்டிஃபிகேஷன் தென் மைக் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 4 மைக் இருக்குது. சரிங்களா? இதில் 2 மைக் இருக்குது, அதில் 2 மைக் இருக்குது. பட் இதில் ஒரு மைக், அதில் ஒரு மைக், மொத்தமாகவே 2 தான் இருக்குது. ஸோ வந்து ENC அப்படிங்கிறப்ப வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இது பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? 131 ப்ரோ தான் உங்களுக்கு பெஸ்ட்டு. ஸோ இதுலேயும் உங்களுக்கு ஹானஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கும். ஸோ கம்பேரிசன் அப்படின்னு போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து 131 ப்ரோ தான் பெஸ்ட்டு. நீங்கள் கண்டிப்பாக இந்த Airdopes நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கைஸ், இந்த Airdopes நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் 10% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாகவே பர்ச்சேஸ் பண்ணி தரேன். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ராடக்ட் வந்து போட் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? ஃப்ளிப்கார்ட்டில் இருக்க மாதிரியே போட் ஸ்டோருங்கிறது இந்த கம்பெனியோட அஃபிஷியல் வெப்சைட். சரிங்களா? இப்போ எப்படி சாம்சங் மொபைல் வந்து அமேசான்லேயும் அவைலபிளாக இருக்கும், அதோட கம்பெனி வெப்சைட்லேயும் அவைலபிளாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் இந்த கம்பெனியோட அஃபிஷியல் வெப்சைட் தான் போட் ஸ்டோர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நான் கொடுக்கக்கூடிய கூப்பன் வந்து செக் அவுட் பண்ற இடத்துல நீங்க காப்பி பேஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்டன்ட்டா 10% பாத்தீங்கன்னா ஃபிளாட் ஆயிடும். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த Airdop ஒரு 1300 ரூபாய் வருதுன்னா ஒரு 130 ரூபாய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிளாட் ஆகும். சம்டைம் வந்து ஃபிளிப்கார்ட்ல வந்து இது அவுட் ஆஃப் ஸ்டாக் போயிடுது. 5 இல்லனா 6 ப்ராடக்ட் மட்டும் இருக்கிற மாதிரி இருந்தா ஒரு 200 ரூபாய் சேர்த்து விக்கிறாங்க. சரிங்களா? ஒரு 1500 ரூபாய்க்கு இந்த ஒரு Airdop சேர்த்து விக்கிறாங்க. சோ அந்த மாதிரி டைம்ல நீங்க போட் ஸ்டோர்ல போனீங்கன்னா இதோட ரெகுலர் 1300 ரூபாய் பிரைஸ்லயே நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். சோ அதான் உங்ககிட்ட நான் டீடைலா சொல்லணும்னு நினைச்சேன். சோ கம்பேரிசன் போட்டீங்க அப்படின்னா இதுதான். பட் இதுக்கு இருக்கிற கெத்து என்னைக்குமே போகாது. ஏன்னா இதோட ஸ்டைல் அந்த மாதிரி. சரிங்களா? ஸோ வந்து வேற லெவலில் இருக்கும் பார்க்கறதுக்கு. போட் 141 வாங்குற ஐடியாவில் தான் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை பர்ச்சேஸ் பண்ணலாம், தப்பு இல்லை. இதுக்கு ரெண்டுக்கும் அப்படி ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாது. இல்லை ப்ரோ நான் இதை தான் பர்ச்சேஸ் பண்ண வந்தேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ லிங்க்ஸை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கூப்பனுக்கு மெசேஜ் பண்ணுங்கள் இன்ஸ்டாகிராமில். ஓகே கைஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூட இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே கைஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ. பீஸ் அவுட்.